ஃப்ரெண்ட்ஸ், லவ் பேர்ட்ஸ் வந்து நிறைய கலர்ஸில் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதோட வாய்ஸ் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ அதனால் எல்லோரும் ஈஸியாக அதை வாங்கிட்டு போயிடுவாங்க. பட் ஆனால் ஹேண்டிகேப்டு பேர்ட்ஸ் வந்து யாரும் வாங்க மாட்டாங்க. என்னது லவ் பேர்ட்ஸில் ஹேண்டிகேப்டு பேர்ட்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. அந்த பேர்ட்ஸை இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க அந்த மாதிரி டைப் பேர்ட்ஸுங்க. இது வந்து ஃப்ரெஞ்ச் மோல் டிசீஸ். மனுஷனுக்கு எப்படி வழுக்கத்தலையாக இருக்கோ அதே மாதிரி இந்த மாதிரி பேர்ட்ஸ்க்கு வந்து முடி வந்து சரியாக வளராமல் போகும். இது ஒரு ஜீன் குறைபாடுனால வர்ற ஒரு டிசீஸுங்க. ஸோ இந்த மாதிரி பேர்ட்ஸ் வந்து ப்ரீடர்ஸ்க்கு வந்து நிறைய தீன் செலவு ஆகுது அப்படிங்கிறனால அதை வந்து நம்ம கடையில் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி பேர்ட்ஸ் வந்து நம்ம வந்து யார் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்களோ அந்த பசங்களுக்கு வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். அப்படி தான் இன்றைக்கி ஒரு ப்ரீடர் வந்து நம்ம கையில் வந்து இந்தாங்கன்னு கொடுத்தாங்க. ஸோ ஒரு பையன் வந்து கேட்டிருந்தான். அந்த பையனுக்கு வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். அந்த பையன் பேசுகிறது நீங்களே கேளுங்க. லவ் பேர்ட்ஸ் வளர்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இந்த அண்ணன் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஃப்ரீ அடாப்ஷன் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க. இந்த அண்ணன்ட்ட வந்து கேட்டேன், இந்த மாதிரி நீ லவ் பேர்ட்ஸ் எடுத்துக்குவான்ட்டு. இந்த அண்ணன் எடுத்துக்க சொல்லிட்டாங்க. நான் வந்து இப்போ கூண்டு அமைச்சிட்டு இதுங்களை எடுத்துக்கிட்டு போகிறேன். இதுங்களை வந்து நான் நல்லா பார்த்துக்குவேன். இந்த அண்ணன் எனக்கு ஃப்ரீயாக தான் தராங்க. இந்த மாதிரி பேர்ட்ஸ் வளர்க்குறது தான் உண்மையிலே பெட் லவ்ங்க. தேங்க்யூ.